நம்ம இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இது வந்து எமர்ஜென்சி அலர்ட் மெசேஜ் டெலிகம்யூனிகேஷன்லேருந்து வந்திருக்கு. யாரும் பேனிக் ஆகாதீங்க. இது ஜஸ்ட் நேச்சுரல் டிசாஸ்டர், இந்த ஃப்ளட்டு அந்த மாதிரி வந்துச்சுன்னா உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும். இது ஜஸ்ட் ஒரு டெஸ்டிங் மெசேஜ் தான். டெலிகம்யூனிகேஷன் இன்றைக்கி வந்து எல்லாருக்குமே எல்லா இண்டிவிஜுவல் ஃபோனுக்கு அனுப்பியிருக்காங்க. எல்லாம் இண்டிவிஜுவல் சிம்மு நல்லா யூஸ் ஆகிற சிம்மில் வந்து இந்த மெசேஜ் அனுப்பியிருக்காங்க. இந்த மெசேஜ் ஒரு அலர்ட் டோனோடு வந்திருக்கு. இது நீங்கள் யாரும் செக் பண்ணும்போது யாரும் பேனிக் ஆகாதீங்க. ஃபஸ்ட் டைம் வரும்போது ஜஸ்ட் அலர்ட் மெசேஜ் தான், ஓகேங்களா? இந்த விஷயத்தை நம்ம சந்திடெக் ஃபேமிலிக்கு சொல்லணுன்னு தான் இந்த வீடியோ ரெடி பண்ணோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். புது வியூவராக இருந்தால் இதே மாதிரி மோர் டெக் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, ஓகேங்களா? இதே மாதிரி மோர் டெக் வீடியோஸ் வந்துகிட்டே இருக்குது. தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.